தமிழகத்தின் 19 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீலகிரியில் ஒரே நாளில் 21 சென்டிமீட்டர் வரை அதிதீவிர கனமழை கொட்டி தீர்க்கலாம் என்றும் வானிலை மையம் எச்சரித்தது. இதனால் சென்னை அரக்கோணத்திலிருந்து 43 பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்புக் குழு நீலகிரி வந்தது. மழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து கலெக்டர் அம்ரித் ஆலோசனை நடத்தினார். கனமழையை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக தெரிவித்தார். நீலகிரி மாவட்டத்திற்கு இன்று நாளை மறுநாள் 3, 4, 5 and 6 இப்போ 4 நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுத்துருக்குறாங்க. அதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கமிஷனர் ரெவன்யூ அட்மினிஸ்ட்ரேஷன் சார் நமக்கு என்டிஆர்எஃப் நேஷ்னல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸ் இங்கே உதவிக்கு வருகை புரிஞ்சிருக்காங்க. மொத்தம் 43 பேர் வந்திருக்காங்க. டெப்டி கமாண்டன்ட் திரு பிரவீன் அவர்கள் தலைமையில் 43 நபர்கள் நம்ம நீலகிரிக்கு வந்திருக்காங்க. இதை 2 டீமாக நம்ம பிரிச்சுட்டு ஊட்டி டிவிஷனுக்கு ஒரு 20 பேர், கூடலூர் டிவிஷனுக்கு ஒரு 20 பேருங்கிற மாதிரி நம்ம பிரித்து அனுப்பிச்சிடணும். ஆல்ரெடி கூடலூர் போயிட்டாங்க. ஊட்டி டீம் இங்கே இருக்காங்க. ஸோ இவங்க ஊட்டி டிவிஷன் அண்ட் கூடலூர் டிவிஷன் பார்த்துப்பாங்க. ஏன்னா இந்த பகுதிகளில் தான் நமக்கு அதிகமான அளவில் மழை இருக்குன்னு சொல்லி ஃபோர்காஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. இப்போ வரைக்கும் மழையோட அளவு ரொம்ப கம்மி தான். லாஸ்ட் 24 hours ரெயின்ஃபால் ஆவரேஜே 1 சென்டிமீட்டருக்கு கீழே தான் மொத்தமாக பேஞ்சிருக்கு. கூடலூர், பந்தலூர் பகுதிகளில் தான் 2 சென்டிமீட்டர் அளவுக்கு பேஞ்சிருக்குது. மொத்த மாவட்டத்தை கனெக்ட் பண்ணும்போது லெஸ் தேன் 1 சென்டிமீட்டர் தான் மழை வந்திருக்கு. அது இல்லாமல் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நம்ம 456 ரிலீஃப் ஷெல்டர்ஸ் தயார் நிலையில் வச்சுருக்கிறோம். வல்னரபிள் லொக்கேஷன்ஸ் 283 இருக்குது. அதையெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். இன்டர் டிபார்ட்மெண்டல் ஜோனல் டீம்ஸ் எல்லாம் ஃபீல்டில் இருக்காங்க. 42 பேர் இருக்கிறாங்க. 42 டீம்ஸ் இருக்காங்க. அப்புறம் பவர் சார், ஜேசிபி அது போன்ற எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் நம்மகிட்ட தயார் நிலையில் இருக்குது. அனைத்து துறையும் இந்த கனமழையை கையாள்வதற்கு போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்திருக்கோம்.